ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கன்னியாகுமரி சைட்லாம் போனீங்கன்னா நல்லா அந்த ஆப்பம் இடியாப்பத்துக்கு வந்து ஒரு ஒயிட் சால்னா ஊற்றுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு வந்து பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான், அதுக்கப்புறமா மிளகு, இது ரெண்டு மட்டும்தான். நம்ம மிளகாத்தூள்லாம் போட போகிறதில்ல. இது வந்து ஆப்பம் இடியாப்பத்தை தவிர நம்ம அந்த கிறிஸ்பியான மைதா மாவில் செஞ்ச பூரிக்கு வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் செஞ்சுருக்கிறேன். நல்லா ஒயிட்டாக அவ்வளோ நல்லா இருக்குங்க நம்மளுக்கு. இது வந்து காய்கறி சேர்த்தியும் செய்யலாம், காய்கறி இல்லாமையும் செய்யலாம். ரெண்டுமே டேஸ்ட் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். இதுக்காக தேங்காய் ஒரு 1/2 மூடி எடுத்திருக்கேன். இந்த காரத்துக்கு இது மட்டும்தாங்க, அதனால பச்சை மிளகாய் அவங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். 4 பச்சை மிளகாய், ஒரு 10 முந்திரி எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு சோம்பு, ஒரு 1/2 டீஸ்பூனுக்கு மிளகு, அவ்வளோதாங்க. இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸானா நைஸாக வேண்டாங்க, ஓரளவுக்கு நம்மளுக்கு அந்த தேங்காய் வந்து இந்த ஹோட்டல்லாம் கொடுக்குற மாதிரி ஒரு மாதிரி பருப்பருன்னு இருந்தால் போதும். ரொம்ப அரைக்கணுங்கிற நைஸாக அரைக்கணுங்கிறதுல இப்போ கடாயில் ஆயில் விட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, ஒரு அன்னாசி பூ, அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். இதுக்கு வந்து கேரட்டும் உருளைக்கிழங்கும் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த காய்கறி இல்லாமையும் செய்யலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ காய்கறி எல்லாம் போட்டு வெங்காயத்தை போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு தட்டு போட்டு ஆயில்லையே இது வேகட்டும். தண்ணியெல்லாம் விட வேண்டாங்க, ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ தக்காளி வந்து இதுக்கு ஒரே ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், ஆனால் இப்போ வந்து போட போகிறது இல்லைங்க. ஏன்னா தக்காளி போட்டால் இந்த ஒயிட் சால்னாவுக்கு வந்து அந்த கலர் சேஞ்ச் ஆயிரும். இப்போ காய்கறி வந்து நல்லா அந்த ஆயிலையே உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். ஏன்னா இதுக்கு மஞ்சத்தூளும் கிடையாது, மிளகாத்தூளும் கிடையாதுங்க. இப்போ நல்லா அந்த காய்கறி வேகட்டும். திரும்ப கிளறி விட்டு வைக்கணும். ஏன்னா அப்போ தான் ரெண்டு சைடுமே நம்மளுக்கு நல்லா வெந்து கொடுக்கும். இப்போ இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் ஆட் பண்ணுறேன். ஒரு 1/2 டீஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். அது காய்கறி எல்லாம் ஒரு 3/4 பதத்துக்கு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கணும். இப்போ இதை கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறமா இதில் சேர்க்கக்கூடியதுன்னா தனியாத்தூள் மட்டும். கொஞ்ச நேரம் அந்த பச்சை வாசனை, ஏன்னா அந்த இஞ்சி பூண்டு ஃப்ளேவர் வந்து அதில் இறங்கணும், அதுக்காக. அதுக்கப்புறமா தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாகவே ஆட் பண்ணுறேன். ஏன்னா அந்த குழம்பு வந்து ஒரு டேஸ்ட்டுக்கும் ஒரு திக்னஸ்க்கும். இப்போ இது கொஞ்ச நேரம் கிளறி விட்டுறலாங்க. அதுக்கப்புறமா இப்போ அரைச்ச மசாலாவை தக்காளியை கொட்டிக்கலாம். தக்காளியை வந்து ஃபஸ்ட்டு போட்டுட்டு இது ரொம்ப நேரம் வந்து நம்மளுக்கு வேகணுங்கிற அவசியம் இல்லை. அப்படியே வந்து நம்ம அந்த ஆட்டின விழுதை வந்து இதில் நம்ம சேர்த்திக்கலாம். ஏன்னா தக்காளி வெந்ததுன்னா அதனோட கலர் வந்து நம்மளுக்கு சேஞ்ச் ஆயிரும். இப்போ அது வந்து போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஆட்டின அந்த விழுதை வந்து இதில் ஊற்றிக்கலாங்க. இப்போ இதில் உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு திரும்ப அந்த மிக்சி கழுவின தண்ணி இதை கொஞ்சம் அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் வேகட்டும். அதுக்கப்புறமா மிக்சி கழுவி வேணுங்கிற கிரேவி வேணுங்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. இது ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் குருமா மாதிரியும் இருக்கக்கூடாது, ரெண்டுக்கும் சென்டரில் இருக்கணுங்க. பாருங்கள், இந்த அளவு தான் நான் கம்மியாக தான் தண்ணி விட்டுருக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம ஒரு தட்டு போட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் கொதிக்க வச்சோம்னா அருமையான ஒரு குருமா ரெடி ஆயிருங்க. இது வந்து நான் இன்னைக்கு ஆப்பத்துக்கு தான் செஞ்சுருக்கேன். ஆப்பத்துக்கு வந்து ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா குருமா ஆயிடுச்சு, நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு 2 நிமிஷம் இருந்தால் நம்மளுக்கு போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னா அருமையான ஒரு கன்னியாகுமரி சைடில் கொடுக்குற வெள்ளை சால்னா ரெடி. தேங்க்யூ.